Hi, hello everyone. So welcome to Resident Evil 4. ஸோ அங்கே கட் பண்ணால் இங்கே தான் வருது. இங்கே எது ட்ரெஷர் இருக்குமா? இங்கே இல்லைங்க. இதே மாதிரி ஒரு சில இடத்துல ட்ரெஷர் இருக்கும். இந்த இடமா எந்த இடம்னு தெரியல. பாதை இப்போ எங்கே போகுது? இங்கே பாதை இல்லைங்க. ஏதோ வருது, ஏதோ காட்டுது. சும்மா பார்க்குறானான்ட்டுக்கு என்ன இருக்குது அப்படின்ட்டு. ஆமாம், அந்த டிரைவரு நம்மளை கூட்டு வந்து விட்டாலாம் டிரைவரு, அவனை போட்டு தள்ளி இப்போ கடலில் ஆற்றுல தூக்கி போகிறானுங்க. கடலில் தூக்கி போகிறானுங்க. பாவங்க, நல்ல மனுஷன். அடா பாவீங்களா, இப்படி கொண்டுட்டிங்களேடா அநியாயம். போலீஸ் ஆட்டுக்கு போலீஸியா அப்படின்னு வருது, அது வேறு லாங்குவேஜோ. அடப்பாங்களா, மீன் கரையாக போட்டானுங்க. அது மீனா சுறாவா திமிக்கலாம் வந்துடல. சரி போவோம். எப்படி போகணுன்னு தெரியலையே. நேராக போனால் வந்த வழி, லெஃப்டில் எங்கே ஒரு பாதை போகுது. ஸோ இதான் இப்படி தாங்க போகணும். மேலே ஒரு ட்ரெஷர் இருக்குது. ட்ரெஷரா இல்லை என்ன வச்சுருக்காங்கன்னு தெரியல. ட்ரெஷர் தாங்க, கோல்டு பேங்கிள் பியர்ஸு. என்ன ரிங்கால என்னன்னு தெரில. இங்கெல்லாம் எதாவது தேவையில்ல நமக்கு. ஒரு எல்லோ ஹேப் இருக்குது, அது மட்டும் எடுத்துக்குவோம். அதுக்கு என்ன தெரியும், எதாவது யூஸ் ஆகும். நம்மகிட்ட தான் ஆல்மோஸ்ட் நிறைய இருக்கு, ஏகப்பட்ட லைஃப் இருக்குது. லைஃபே பிரச்சனை இல்லை. சரி ஓகே, அப்படியே நேராக போவோம். சேவ் இங்கே இருக்குது. இப்போ தானே சேவ் பண்ணோம். ஆட்டோ சேவ் வந்துச்சா, மேனுவல் சேவ் தான். இல்லை சேவ் பண்ணிடுவோம்மா. சரி பண்ணிடலாம். பண்ணியாச்சு. இப்போ இப்படியும் போக முடியாது, வந்த வழி. இப்போ இங்கே போய் பார்ப்போமா. இங்கே என்னென்ன கெட்டான்னு கேட்குது. போட்டில் ஏறியாச்சு. இது வேறு எங்கேயாவது போகுமா? எங்கே போகுதுன்னு தெரியலையே. பாதை இருக்கிற மாதிரி தெரில. இங்கே ஒரு பாதை இருக்குது. இந்த பாதை க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ வேறு எப்படி போகிறது? இது கட்சின் ப்ளே ஆகுதுங்க. என்ன இது? இப்போ நம்ம பார்த்தோம்ல, ஸோ அதோட அதே தாங்க நம்ம பார்த்த அந்த சுறா. இப்போ நம்மளே போட்டதில்ல வருதாட்டுக்கு. ஐயோ, இதுகிட்டேருந்து எப்பரா தப்பிக்கிறது? ஐயோ, இவ்வளோ பயங்கரமாக இருக்கு. ஐயோ, இதுக்கிட்ட நம்ம வாயை கொடுத்தோம்னா லவக்கணை போட்டு கவக்கணை போட்டு போயிட்டே இருக்குமே. இது எப்பட்றா அழிக்கிறது? ஐயோ, இங்கே கட்டைங்கெல்லாம் எதிரில் இருக்குது. அதில் மாட்டினா சிக்கலாயிருமே. ஓ, இது ஓடி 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 வேலை வாய்க்குள்ளேயே போயிருப்பேன். அது எங்கேயும் இழுத்து அடிக்க பார்க்குது நம்மளே. இது எப்படி அடிக்கிறது? ஓ ரைட். இந்த ஈட்டி மாதிரி இருக்குல்ல, இதை எடுத்து ஒன்றும் போகல. மறுபடியும் கட்டைக்கிட்ட கொண்டு போதுங்க. கட்டைக்கிட்ட கொண்டு போடு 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 போடு. நல்ல வேலை. வா போடுறா. போச்சிச்சோ, மிஸ் ஆயிடுச்சு. போடு போடு. வந்துடப்போகுது. ஓடிடுச்சா? அப்பா சாமி, நல்ல வேலை. த்ரோன் கட்டுது. சாவலியா? போடு போடு. ஓடிடுச்சு. என்ன சாவலைங்க? எப்போ தான் சாவும்? வாயில் போட்டுற போகுது. நல்ல வேலை. தெரியும் இந்த மாதிரி ஏதாவது நடக்குன்னு தெரிஞ்சு தான் நான் அப்படியே வளைச்சிக்கிட்டேன். போட்டை வளைச்சிட்டேன். இல்லைன்னு வச்சுங்க லவக்கணம் பவக்கணும் போட்டுருவோம்.
போடு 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 டிக்கிலேயே போடு ஓடிச்சு. அந்த பயம் இருக்கட்டும். இன்னும் முடியலையா? என்னடா இப்படி என்னடா என்னடா சும்மா போடு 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 போடு. போடு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. என்னடா நீ சும்மா நெஞ்சு வாடா ஒரு வழியாக தப்பிச்சேன்டா சாமி. என்னாச்சு மறுபடியும் இப்போ என்ன? ஏய் கயிறு காலில் மாட்டிக்கிச்சு. அவுத்துருடா இல்லையா? அவுத்துரு அவுத்துரு அவுத்துரு. எக்ஸு கேட்குது. ஒரு கட் பண்ணு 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 கட் பண்ணிடு. நல்லா வேலை தப்பிச்சேன்டா சாமி. ஒரு வழியாக செத்துருச்சு. இப்போ எப்படி திரும்பி வர்றது? திரும்பி வந்துடா. ஸ்டார்ட் ஆகலையா? நல்ல வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தட்டு மாதிரி நான் வந்துட்டேங்க. எப்படியோ கரை சேர்ந்துட்டேன். வாயிலேருந்து ப்ளட்டு வருது. ஓ அந்த வைரஸோட எஃபெக்டா? கொஞ்சம் கொஞ்சம் எனக்குள்ளே உள்ளே போந்து என்னை அப்படியே ஒரு மாதிரி ஆக்குதுங்க. என்னோடய கான்ஷியஸ் மிஸ் ஆகுது, மயக்கம் வருது, எல்லாமே வருது. ஒரு ஆட்டோ சேவ் வந்துச்சு. ஆட்டோ சேவை போட்டுருவோம். ஆனால் இந்த கேமில் சேவ் வந்தால் வந்துக்கிட்டே இருக்குது. இல்லைன்னா ஒரு சில இடத்துல சேவே இருக்காது. ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்கும். இடையில சேவ் பண்ணவே முடியாது. சேர்த்துட்டோம்னா ஃபஸ்ட்லேருந்து வரும். எந்திரிலியான் என்னாச்சு உனக்கு? நீ வீர சிங்கண்டா. ஸோ அந்த வைரஸ் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட உடல் உறுப்புகளுக்கிட்ட இருக்க பாருங்களேன், பரவிக்கிட்டு இருக்குங்க உடம்புக்குள்ளே. இந்த லங்ஸு, ஹார்ட்டு, டிசீஸ் எல்லா இடத்துலையும் அந்த ஒட்டுண்ணி மாரி உள்ள வளர்ந்துக்கிட்டே இருக்குது. கையெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ கொடூரமாக, ரொம்ப ஹேரபுளாக இருக்குது. கனவா அதெல்லாம்? நிஜம் இல்லையா? ஆனால் ஆக்சுவலாக நிஜத்துலேயும் இப்படி தான் நடக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் அது கனவுலேயே அவனுக்கு சிம்டம்ஸ் சொல்லுதா அப்படிங்கிறது தெரியல. ரொம்ப கொடூரமாக இருக்குது. Don't you mean lonely? Anyway, I started to feel dizzy and then I guess I must have lost consciousness. Lost consciousness? So, அவனும் அதான் சொல்கிறேன். இந்த கான்ஷியன்ஸு எனக்கு கான்ஷியன்ஸே இல்லை அப்படிங்கிற. Can't say. I'm all right now. I'm going to continue my mission. ரொம்ப நேரமாக அவனை கான்டாக்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறான். இல்லை நான் சுயநனவில் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறான். என்ன நடக்குது அப்படிங்கிறதே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஸோ இனிமேல் என்னோடய மிஷன் நான் கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இந்த கதவை சுட்டா பாருங்களேன், கதவுக்குன்னு தனியாக சவுண்டு வருது. ஆனால் டீட்டெயில் சூப்பராக வச்சுருக்கானுங்க. அந்த கதவை சுட்டோம்னா அதுக்கு தனியாக சவுண்டு கேட்குது. ஏன்னா ஒவ்வொரு கதவும் ரொம்ப லோட் ஆகுது. அதுதான் ப்ராப்ளமே. அதுதான் ஒரு கதவை ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. லோடிங் அந்தளவுக்கு. என்னடா புதுசாக? ஸோ இது அட்வான்ஸு கிரியேச்சராகிட்டுக்கு. அதை வெறும் உடம்புல தான் வந்துட்டு இருந்தானுங்க. அந்த வைரஸோட அப்டேட்டு மாரி இந்த வைரஸ் அப்கிரேட் ஆகி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி வருது. இப்போ இந்த தலையிலேருந்து அவன் செத்தாலும் அந்த தலையிலேருந்து இந்த வைரஸ் வருது. இப்போ இனிமேல் வரதெல்லாம் அப்படி தான் வரும் அப்படின்ற மாதிரி நமக்கு சொல்கிறானுங்க. ஸோ அதான் அது ஒரு கட்சின் மாரி ப்ளே ஆச்சு. எது எப்படி வந்தால் நமக்கு என்ன, நம்ம போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ இங்கே தான் ஏணி காட்டுது, மேலே போகலாம். மேலே ஒருத்தன் நிற்கிறான்.
ஏய் மேலே என்னடா பண்ணிகிட்ருக்க? மேலே என்ன இருக்கு? மேலே ஒரே ஒரு பேரல் இருக்கு. இல்லை தொங்கிக்கிட்டு இருக்கு அதெல்லாம். இந்த பாக்ஸ் மாதிரி தொங்குதில்ல. இருங்க அது ஸ்னைப்பரில் பார்ப்போம் என்னன்னு. பாக்ஸில் அந்த செயின் வச்சு தொங்குது. இது சுட்டு பார்ப்போமா? சுட்டா பாக்ஸ் கீழே விழுது. சரி ஓகே, இதையும் சுட்டு பார்ப்போம். கையில் எடுத்துக்குவோம். வேறு இங்கே ஏதோ டைமண்ட் மாதிரி இருக்குல்ல. இங்கடா இப்போ பார்த்தனே டைமண்ட் மாதிரி. சரி டைமண்ட் எங்கே இருக்கு? நான் அது கீழே வந்துச்சு. சரி அதை போய் கீழே எடுப்போம். எதுக்கு அந்த பாக்ஸு? எதுக்கு மேலே பாக்ஸு? ஒருவேளை அதில் எதுவும் காயின்ஸ் அந்த மாதிரி எதுவும் கிடைக்குமா? இங்கே கூட ஒன்று தொங்குதுங்க. ஓ ஜம்ப் பண்ணி போகிறதுக்கு. சரி நான் கூட என்னமோ தான் நினச்சேன். சரி ஓகே அப்படியே போக வேண்டியதான். நான் வந்து எனக்கு எல்லாமே தெரியும், ஆனால் தெரியாத மாதிரியே பேசுவேன். அப்போ தானே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. மேலே போவோம். மேலே எதாவது வச்சுருக்கானுங்களான்னு பார்ப்போம். புல் த லிவர் அப்படின்ற மாதிரி காட்டுது. இங்கே ஏதோ ஒரு மெக்கானிசம் வந்து க்ரியேட் ஆகுது. இந்த வாட்டர்லாம் வந்து வேறு இடத்துக்கு வந்து பாதையை மாற்றி விடுதுங்க. அதாவது ஒரு டேம் மாதிரி. இப்போ இங்கே நேராக வர தண்ணியெலாம் அந்த பக்கம் மாற்றி விட்டுருச்சு. அப்படி மாற்றினா தான் இங்கே வந்து ஒரு பாதை ஓப்பன் ஆகுது. சரி ஓகே போகலாம். ஆல்ரெடி போன வீடியோவிலே நம்ம வந்து போன வீடியோனா இதுக்கு முன்னாடி வந்து இந்த புதுசாக நியூ கேம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே போட்டிருந்தேன்ல, அதில் கூட பார்த்திங்கன்னா இந்த லெவல் வரைக்கும் வந்தேன்னு நினைக்கிறேன். பின்னாடி வேறு வரானுங்க. நான் அதனால தான் ஆம்பர் ரிங்கு, நான் அதனால தான் டக்குன்னு முன்னாடி வந்துட்டேன். டக்குன்னு சுட்டுட்டு முன்னாடி வந்துட்டேன். இல்லை மேலே போகலாமா வேணாமா? இப்போ எது போய் என்ன பண்ண போகிறோம்? எல்லாம் நம்மகிட்ட இல்லாத நேராக போயிட்டே இருப்போம். இங்கே ஏணி வருமா? இங்கே ஏணி இல்லை. டேக் த ரவுண்ட் இன்சைனியா. இது ஏதோ முக்கியமான பொருள்னு நினைக்கிறேன். ஸோ இதை நம்ம எடுத்து வச்சுக்குவோம். இது எடுத்தோடனே நமக்கு வந்து புதுசாக ஒரு வழி கிடைக்கிது. குகை மாரி ஆனால் போய்கிட்டே இருக்கு. I've obtained an object that resembles the cult group's insignia. Wonderful, Leon. Head back to the church. Ashley's safety is our immediate priority. ஸோ லியன் அதாங்க சொல்கிறேன், இந்த கல்ட்டு குரூப்புன்னு சொல்கிறான். ஏதோ கல்ட்டு குரூப்போட அந்த இன்சைனியாவோட கீமை, அந்த ரவுண்ட் ஷேப் கீ மாதிரி ஏதோ ஒன்று கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறான். சரி அவன் என்ன சொல்கிறா? ரொம்ப நல்லது. ஸோ ரொம்ப நல்லது, அதை நீ மற்றதெல்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணாத, அதாவது ப்ரியாரிட்டி கூட அப்படிங்கிற, ஆஷ்லியை காப்பாற்றுறதுக்கு ப்ரியாரிட்டி கூட அப்படின்ற மாதிரி சொல்கிறா. அதுக்கு முக்கியத்துவம் கூட அப்படின்ற மாதிரி சொல்கிறா. ஆமாம், அப்புறம் அதுக்கு தானே வந்திருக்கோம். நாமளே எக்ஸ்ட்ராக்ஷன் பாய் தானே. எக்ஸ்ட்ராக்ஷனாக நம்ம தான் கிங்கு. ஐ மீன் எக்ஸ்ட்ராக்ஷனில் நம்ம தானே எக்ஸ்பர்ட்டு. அப்புறம் நம்ம விட்டுட்டு வந்துடுவோமா என்ன? ஸோ இங்கே சேவ் இருக்குங்க. சேவ் அடிச்சுட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். தேங்க்யூ. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.